அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம கிச்சனில் முருங்கைக்கீரையும் வெங்காயமும் வச்சு ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஸோ பொதுவாகவே பார்த்திங்கன்னா குழந்தைங்களாம் கீரையெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நம்ம ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கும்போது ரொம்பவே ஆசையாக சாப்பிடுவாங்க. ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும், நல்ல கிறிஸ்பியாகவும் இருக்கும். இது செய்கிறதுக்கு வந்து 2 பெரிய வெங்காயத்தை வந்து ஃபஸ்ட் நம்ம பொடியாக சாப் பண்ணிக்கணும். அது வந்து ஒரு பவுலில் சேர்த்ததுக்கப்புறமா இது கூட 2 கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரையை சுத்தம் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாங்க. சுத்தம் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். முருங்கைக்கீரையும் பவுலில் சேர்த்ததுக்கப்புறமா இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறமா உப்பு தேவையான அளவுக்கு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். அப்புறமா 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அப்புறமா 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு. இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நம்ம ஒரு தடவை நல்லா கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே ஒன்றோட ஒன்று நல்லா சேர்ந்து வர மாதிரி இதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து இதை வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப லூஸாகவும் இல்லாமல் நம்மளுக்கு சரியான வடை மாவுலாம் பதம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி பதத்தில் இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு பதத்தில் இருந்துச்சுன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு ரெடி ஆனதுக்கப்புறமா இதில் வந்து குட்டி குட்டியாக எடுத்து நம்ம குட்டி குட்டி போண்டாஸ் மாதிரி வந்து இதை நம்ம ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப நம்ம ஷேப் பண்ணி ரவுண்டாக உருட்டி அந்த மாதிரி செய்யக்கூடாது. கொஞ்சம் ரஃப்பாகவே எடுத்து நம்ம போட்டோம் அப்படின்னா தான் உள்ளாரெல்லாம் வந்து நல்லா வெந்து வரும், மேலேயும் கொஞ்சம் கிறிஸ்பியாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி குட்டி குட்டியாக நம்ம செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. ஆயிலை வந்து மிதமான தீயில் வச்சுட்டு நம்ம வந்து சுட்டு எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து உள்ளாரையும் உங்களுக்கு நல்லா வெந்து வரும். ஃபுல் ஃப்ளேம்லேயே வச்சோன்னா நம்மளுக்கு மேலே வந்து சீக்கிரமாக செவந்து வந்துடும், உள்ளார வந்து வேகாமல் அப்படியே இருக்கும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை வந்து நம்ம நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் பொரிச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் வெந்ததுக்கப்புறமா அந்த மாதிரி கரண்டி வச்சு நம்ம நல்லா திருப்பி விட்டுக்கலாங்க. நல்லா கிறிஸ்பியாக நல்லா டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். கீரை சாப்பிடாத குழந்தைங்களுக்குலாம் இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கலாம். ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸ் மாதிரி இந்த மாதிரி நம்ம முருங்கைக்கீரை போண்டா ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட நிறையா ஷேர் பண்ணிக்கோங்க. அப்படியே மறக்காமல் நம்ம தமிழ் ஃபன் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்யூ.